Hi friends, welcome to your favorite channel Nature Inspired Living. உங்கள் எல்லாரையும் இந்த வீடியோவில் பார்க்குறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் உங்கள் ஃப்ரெண்ட் தமிழ். இன்றைக்கி நம்ம ஒரு ரோஸை பற்றின வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த ரோஸ் பற்றின சில இன்ஃபர்மேஷன்ஸ் அண்ட் இதோட க்ரோயிங் டிப்ஸ் அண்ட் இந்த ரோஸை வளர்த்ததில் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, இது எல்லாத்தையும் தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் இந்த ரோஸை பற்றின கொஞ்சம் டீட்டெயில்டான வீடியோ போடுங்க, க்ரோயிங் டிப்ஸ் போடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அவருக்காகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்காகவும் இந்த ரோஸை பற்றின அப்டேட் எல்லாமே பார்க்கலாம் வாங்க. கார்டனர்ஸ் எல்லாருமே ஈஸியாக வளரக்கூடிய ரோசஸ், நல்ல வாசனையாக இருக்கக்கூடிய ரோசஸ், கொஞ்சம் ஹார்டியாக ரிப்பீட்டடாக ப்ளூம் ஆகிட்டுருக்க மாதிரியான ஒரு ரோசஸை தான் சர்ச் பண்ணிகிட்ருப்போம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ரோசஸை தான் வாங்கி வளர்க்கவும் ரொம்ப ஆசைப்படுவோம். பட் நம்ம அந்த மாதிரி ரோஸ் வெரைட்டிஸ் சர்ச் பண்ணுறப்போ நம்ம மோஸ்ட் ஆஃப் த டைம்ஸ் ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளம் என்னென்னு பார்த்திங்கன்னா, ஒரு ரோஸ் ரொம்ப அழகாக இருக்குது, வாசனையாக இருக்குன்னா அது வளர்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சம்டைம்ஸ் ஹார்டியாக இருக்கிற ரோஸ் சென்டடாக இருக்காது, இல்லை ரிப்பீட்டடாக ப்ளூம் ஆகிட்டே இருக்கிற ரோஸஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிசீஸ் ரெசிஸ்டண்ட்டாக இருக்காது. இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ்லாம் நிறைய நம்ம ஃபேஸ் பண்ணுவோம் ரோஸ் வளர்க்குறப்போ. ஸோ இந்த கேரக்டரிஸ்டிக்ஸ் எல்லாமே ஒன்று சேர்ந்த மாதிரி ஒரு ஈஸி டு க்ரோ ரோசஸ், சென்டட், ஹார்டி அண்ட் ரீப்ளூமிங் ரோஸை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லிக்க ஆசைப்பட்றேன். பொதுவாக ரோசஸில் 2 கேட்டகரி இருக்குது. ஒன்று ஓல்ட் டீ ரோசஸ், இன்னொன்று மாடர்ன் ரோசஸ். ஓல்ட் டீ ரோசஸ் தான் பார்த்திங்கன்னா மோஸ்ட் ஆஃப் த டைம்ஸ் ஈஸி டு க்ரோ, சென்டடாக இருக்கும், ஹார்டியாக இருக்கும், ரிப்பீட் ப்ளூமர்ஸாக இருக்கும். மாடர்ன் ரோசஸ் கொஞ்சம் மைல்ட், டிஃபிகல்ட் டு க்ரோ அப்படி இருக்கும். உங்களில் யாருக்காச்சும் இந்த ரோசஸோட கிளாஸிஃபிகேஷன்ஸ் என்னென்ன, ரோசஸோட வெரைட்டி என்னென்ன, இந்த மாதிரி ரோசஸ் பற்றி நிறைய தெரிஞ்சுக்க ஆசை இருந்ததுன்னா ப்ளீஸ் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருந்தால் ரோசஸ் பற்றி உங்களுக்கு தெரியாத நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன்ஸை நான் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டோட ஒரு நல்ல வீடியோவாக உங்களுக்கு நான் ப்ரெசென்ட் பண்ணுறேன் இன் ஃப்யூச்சரில். இப்போ நம்ம இன்னைக்குரிய டாபிக்குள்ளே வந்துடலாம். நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த ரோஸோட காமன் நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாட்டு ரோஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊரில் ப்ரெவலண்ட்டாக இந்த ரோஸை சொல்லுவாங்க. சில இடங்களில் பார்த்திங்கன்னா இதை தேசி ரோஸ்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு இதோட கேரக்டரிஸ்டிக்ஸ் எல்லாம் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இந்த பிளான்ட்டோட ஹைட், இந்த பிளான்ட் 2.5 ஃபீட்லேருந்து 5 ஃபீட் வரைக்கும் வளரக்கூடிய ஒரு ஷ்ரப் ரோஸ். இதோட ஃப்ளவர் கலர்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ரெட்டிஷ் பிங்க்கில் இருக்கும். இது ரெட்னும் சொல்ல முடியாது, டார்க் பிங்க்னும் சொல்ல முடியாது, ரெண்டுமே மிக்ஸ் ஆன மாதிரியான ஒரு கலரில் இருக்கும் இதோட ஃப்ளவர்ஸ். ஒரு ஃப்ளோரிபண்டா ரோஸ், நல்லா பஞ்சஸாக பூக்கக்கூடிய ஒரு ரோஸ். நீங்கள் பார்க்கலாம், எந்த இடத்துல பார்த்தாலுமே 2-3 அரும்புகள் பஞ்சஸாக வந்திருக்கு என்னோடய செடியில். இந்த ரோஸ் ஐடியல் ஃபார் அவுட்டோர். இது ஒரு லெஸ் மெயின்டெனன்ஸ் ரோஸ். பெருசாக இதுக்கு மெயின்டெனன்ஸ் சொல்லி எதுவும் தேவைப்படாது. இதோட ஃப்ளவரிங் சீசன் பார்த்திங்கன்னா த்ரூ அவுட் த இயர், ஆல் அரவுண்ட் த இயர் ப்ளூம் பண்ணிக்கிட்டே இருக்கும். நம்ம ஒரு வாட்டி ப்ரூனிங் பண்ணி விட்டோம்னா நெக்ஸ்ட் செட் ஆஃப் ப்ளூம்ஸ் உடனே வர ஆரம்பிச்சிடும். அடுத்து இந்த செடிங்களோட இலைகளை பற்றி பார்க்கலாம். இந்த லீவ்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக வரும். டார்க் க்ரீன் கலரில் நல்லா ஷைனியாக இருக்கக்கூடிய ஒரு லீவ் ஸ்ட்ரக்சரை கொண்டது தான் இந்த ரோஸ் பிளான்ட். நெக்ஸ்ட்டு ஸ்டெம்ஸை பற்றி சொல்லணுன்னா, ஒரு சின்ன பிளான்ட்டாக இருக்குது, ஒரு 5 to 6 மந்த் பிளான்ட்னா அதில் மீடியம் சைஸ் ஸ்டெம்ஸ் இருக்கும். ஸ்டெம்ஸும் பார்த்திங்கன்னா நல்லா க்ரீன் கலரில் இருக்கும். பட் ஆஃப்டர் 6 மந்த்ஸ் இந்த பிளான்ட் நல்லா வளர ஆரம்பித்து ஸ்டெம்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா உட்டியாக வளர ஆரம்பிச்சிடும். திக்னஸே பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா தடிமனாக வர அளவுக்கு நல்லா ஸ்டெம்ஸ் எலாங்கேட்டடாக வரும் இந்த ரோஸில். நெக்ஸ்ட் இதோட டெம்பரேச்சர் ஜோன் பார்த்தோம்னா நல்லா வார்ம், ஹியூமிட் கிளைமேட்டிக் கண்டிஷனில் வளரக்கூடிய ஒரு ரோஸ் தான் இது. USDA ஹார்டினஸ் ஜோனில் சொல்லும்பொழுது ஜோன் 10A to 12B வரைக்கும் இது நல்லாவே வளரும் இந்த ரோஸ். நெக்ஸ்ட்டு மெயின்டெனன்ஸ் பார்த்திங்கன்னா இது ஒரு லெஸ் மெயின்டெனன்ஸ் பிளான்ட்டு. பெருசாக எந்த ஒரு மெயின்டெனன்ஸும் இதுக்கு தேவை கிடையாது, ப்ரூனிங் மட்டும் பண்ணால் போதும். அடுத்து இந்த ரோஸோட க்ரோயிங் டிப்ஸ் பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இதோட சாயில் மிக்ஸ் பற்றி பார்த்துடலாம். இந்த ரோஸ் ஒரு மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ ரோஸ். அதனால் இதை நடும்பொழுதே
நம்ம நல்ல வெல் ட்ரைன்டு நியூட்ரியன் ரிச் சாயில் கொடுத்துட்டோம்னா நம்மளுக்கு இதோடைய மெயின்டெனன்ஸ் வந்து நம்மளுக்கு ரொம்ப தேவைப்படாது. ஃபர்டிலைசரோட நீடும் வந்து ரொம்பவே குறைஞ்சிடும். அடுத்து பார்த்திங்கன்னா வாட்ரிங். எப்போவுமே வந்து ரோஸஸ்க்கு பொதுவாகவே இந்த ரோஸ்னு கிடையாது, எந்த ரோஸாக இருந்தாலும் அதோட டாப் சாயில் கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம் வாட்டர் பண்ணுறது வந்து ரொம்ப ஒரு நல்ல விஷயம். நீங்கள் எப்படி வந்து கரெக்டான மெத்தடில் வாட்டர் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு டீட்டெயில்டு வீடியோ கூட நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம், அதை போய் பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அடுத்து வந்து இந்த ரோஸோட சன்லைட் ரெக்குயர்மெண்ட்ஸ் பற்றி பார்த்துடலாம். இந்த ரோஸ்க்கு வந்து 5 to 6 hours ஆஃப் டைரக்ட் இல்லாட்டி பார்ஷியல் சன்லைட் கண்டிப்பாக தேவை. ஸோ அதுக்கேற்ற மாதிரியான ஒரு லொக்கேஷனில் இந்த ரோஸை நீங்கள் வச்சிங்கன்னா இது ரொம்பவே நல்லா வளரும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ரோஸ்க்கு வந்து ஸ்பெஷல் கேர்னு சொல்லிட்டு எதுவுமே தேவையில்லை. நம்ம வந்து கரெக்டான டைமில் பூக்கள் பூத்து முடித்த உடனே நல்லா ப்ரூனிங் பண்ணோம்னாலே போதுமானது. நிறைய பிரான்ச்சஸ் வந்து அந்த ஸ்டெம்ஸ் எல்லாம் உட்டி ஆகிட்டு நிறைய பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிரும். அடுத்து வந்து நம்ம ஃபர்டிலைசர் பற்றி பார்க்கலாம். இந்த ரோசஸ்க்கு வந்து நைட்ரஜன் அண்ட் பாஸ்பரஸ் ரிச் ஃபர்டிலைசர்ஸ் கொடுக்கறது ரொம்பவே நல்லது. நைட்ரஜன் வந்து நல்ல லீஃப் அண்ட் ஸ்டெம்மோட க்ரோத்தை வந்து ப்ரமோட் பண்ணும். பாஸ்பரஸ் வந்து நல்ல ஹெல்தி ரூட் சிஸ்டமை மெயின்டைன் பண்ணி நிறைய ஃப்ளவர்ஸ் வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த வகையில் பார்க்குறப்போ நீங்கள் என்னென்ன ஃபர்டிலைசர்ஸ்லாம் தரலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி வந்து கடலை புண்ணாக்கு வித் டிஏபி கரைசல் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லியிருக்கோம் ஃப்ளவரிங் பிளான்ஸ்க்காகவே. அந்த கரைசலை வந்து நீங்கள் கொடுக்க ஆரம்பிக்கலாம் 15 days ஒன்ஸ். அடுத்த டைம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கொஞ்சம் மண்புழு வரும், இல்லாட்டி வந்து நல்ல மக்கிய மாட்டு எரு வந்து ஒரு கைப்பிடி நீங்கள் இந்த செடிக்கு போடலாம். நெக்ஸ்ட்டு ரொட்டீன் பார்த்திங்கன்னா டிஏபி வித் என்பிகே ஃபர்டிலைசர் நீங்கள் கொடுக்கலாம். இது 3 ஃபர்டிலைசரை நீங்கள் ஆல்டர்னேட்டிவாக 15 days ஒன்ஸ் கொடுத்துட்டே வரலாம். அதுக்கப்புறம் இடையில ரொம்ப எக்ஸ்ட்ரீம் டெம்பரேச்சர், ஏதாவது எக்ஸ்ட்ரீமாக ஹீட் கண்டிஷன்ஸ் வருது, இல்லை வந்து எக்ஸ்ட்ரீமாக ரெயின் வருதுங்கிறப்போ கொஞ்ச நாள் வந்து ஃபர்டிலைசரை வந்து ஒரு 2 to 3 weeks ஸ்டாப் பண்ணிவிட்டு அந்த பிளான்ட்டை கொஞ்ச நாள் டார்மென்சியில் ரெஸ்ட்டுக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் நீங்கள் ப்ரூனிங் பண்ணிவிட்டு ஃபர்டிலைசர் கொடுத்து அந்த க்ரோத்தை வந்து நீங்கள் ப்ரொமோட் பண்ணிக்கலாம். 3 ஃபர்டிலைசர் ரொட்டீன் தான் நான் ஆல்டர்னேட்டிவாக என்னோடய ரோசஸ்க்கெல்லாம் நான் ஃபாலோ பண்ணிட்டு வரேன். ஆக்சுவலி ரோசஸ்க்கு வந்து ஏகப்பட்ட ஃபர்டிலைசர்ஸ் இருக்குது. நான் வந்து அது எல்லாத்தையுமே உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு வந்து எதெல்லாம் ரொம்ப ஈஸியாக அந்த ஃபர்டிலைசரை வாங்கி கொடுக்க முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த ஃபர்டிலைசரை நீங்கள் வாங்கி கொடுத்தாலே போதுமானது. நான் கூடிய சீக்கிரம் நிறைய ஃபர்டிலைசர்ஸ் வீடியோவும் உங்களுக்காக ஷேர் பண்ணுறேன். வந்து இந்த ரோஸோட டிசீஸ் ரெசிஸ்டன்ஸ் கெப்பாசிட்டியை பற்றி பார்க்கலாம். இந்த ரோஸில் பார்த்திங்கன்னா ரொம்ப டிசீஸ்னு சொல்லிட்டு எதுவும் பெருசாக வராது. பட் வந்து இந்த கோல்டு கிளைமேட்டில் மட்டும் இதில் வந்து இந்த டவுனி மைல்டியூ, அதுக்கப்புறம் பிளாக் ஸ்பாட் டிசீஸ் ப்ராப்ளம் இதில் வரும். ஏன்னா இது வந்து நல்ல வார்ம் கிளைமேட்டை கூட நல்லா தாங்கிக்கும். பட் கோல்டு கிளைமேட்டை வந்து இந்த ரோஸ்னால் வந்து அடாப்ட் பண்ணிக்க முடியாது. கொஞ்சம் நார்மலான ரெயின் இருந்ததுன்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சம்டைம்ஸ் இந்த சைக்ளோன்லாம் வரும்பொழுது ஹெவி ரெயின் எல்லாம் வரும் பார்த்திங்களா, அந்த டைமில் நம்ம கரெக்டாக இந்த செடிக்கு வந்து ஃபங்கிசைட் வந்து ஸ்ப்ரே பண்ணிடணும். இல்லைனா வந்து ஃபங்கஸ் ப்ராப்ளம் இந்த செடியில் வரதுக்கு நிறையவே பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அது மட்டும்தான். அப்பார்ட் ஃப்ரம் தட் இது வந்து ஒரு ஈஸி டு க்ரோ ரோஸ் வெரைட்டி. அடுத்து இந்த ரோஸை பற்றி என்னோடய க்ரோயிங் எக்ஸ்பீரியன்ஸை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க ஆசைப்பட்றேன். இந்த ரோஸை வந்து என்னோடய சின்ன வயசுலேருந்தே எங்கள் வீட்டில் நாங்கள் வளர்த்துட்டு வரோம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற ரோஸ் வாங்கி ஒரு 8 to 9 months தான் இருக்கும். பட் இந்த வெரைட்டி ஆஃப் ரோஸ் எப்போயுமே எங்கள் வீட்டில் இருக்கும். என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு ஈஸி டு க்ரோ ரோஸ் வெரைட்டி. ரொம்ப ஹார்டி, எப்போவுமே பூத்துட்டே இருக்கும். இந்த ரோஸ் வந்து பூக்காத நாளே இல்லை எங்கள் வீட்டில். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரோஸு. பிகினராக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த ரோஸ் வந்து வாங்கி வளருங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப ஈஸி. இதுக்கு மெயின்டெனன்ஸ் சொல்லிட்டு பெருசாக எதுவுமே இல்லை. ஃபர்டிலைசர் கூட நம்ம ரொம்பலாம் மெனக்கெட்டு எதுவும் வாங்கி இந்த ரோஸ்க்காக ஸ்பெஷலாக கொடுக்க வேண்டியதில்லை. நம்ம கம்மி விலையில் கிடைக்கிற டிஏபி, அதுக்கப்புறமா வந்து மண்புழு உரம், மாட்டு எரு, இந்த மாதிரி ஃபர்டிலைசர் கொடுத்தாலே போதுமானது. இந்த ரோஸ் வந்து ரொம்பவே நல்லா வளரும். நான் வளர்த்ததில் இந்த ரோஸை பற்றின என்னோடய அப்சர்வேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெய்னி சீசனில் வந்து கொஞ்சம் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ் வருது. அதாவது ரொம்ப ஹெவி ரெயின் இருக்கப்போ இந்த ரோஸ் நல்லா டாலரேட் பண்ண முடியல. மற்றபடி பெஸ்ட் அட்டாக்னு சொல்லிட்டு எதுவும் பெருசாக கிடையாது. ஹெவி அண்ட் ரிப்பீட் ப்ளூமர். இந்த ரோஸை வந்து நிறைய பேர் கமர்ஷியல் பர்பஸ்க்காகவும் வளர்த்துட்டு வராங்க. மார்க்கெட்லேயும் இதை வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி தான். ஸோ கம்மி ப்ரைஸ்க்கு சேல்ஸ் பண்ணுறாங்கன்னா
அப்போ இந்த ரோஸ் வந்து ரொம்ப ஹார்டியான ரோஸுன்றது தான் உண்மையான அர்த்தம். அதனால தான் இதை கமர்ஷியல் பர்பஸ்க்காக நிறைய பேர் வளர்க்குறாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த ரோஸை வாங்கி வளர்த்துட்டு உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை என் கூட ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் இந்த ரோஸ் இருக்கா, நீங்கள் வளர்த்ததில் என்ன மாதிரியான அப்சர்வேஷன்ஸ்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்க, இந்த ரோஸ் உங்கள் கிளைமேட்க்கு நல்லா வருதா, இது எல்லாத்தையுமே என் கூட கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்து வேறு என்னென்ன ரோஸ் பார்த்தீங்கன்னா க்ரோயிங் டிப்ஸ் எல்லாம் வேணும், இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு வேணுன்றதும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ரோஸ் க்ரோயிங் இல்லை மற்ற ஏதாவது செடி வளர்க்குறது பற்றி உங்களுக்கு எந்த வீடியோ வேணும்னாலும் நீங்கள் உடனுக்குடனே நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். நான் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு அந்த வீடியோஸ் எல்லாத்தையுமே போஸ்ட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நம்புகிறேன். அடுத்து இதே மாதிரியே ஒரு நல்ல வீடியோவோட நாளைக்கு நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Until then, it's bye from Tamil. See you all soon. Take care.